ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் டீ கடை நியூஸ். நீங்கள் நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான். காஃப் அண்ட் கோல்டு இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா சரியான சளி இரும்பல்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாடிட்டு இருக்கோம். ஸோ எனக்கும் அந்த மாதிரி சளி இருமல் ஃபீவர் மூணுமே வந்துடுச்சு. என்னால் முடியல. ஒரு பாஸ்ட் 3 டேஸாக என்னால் வந்து ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணுறது, பக்கத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ டாக்டரை விசிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க டாக்டரை விசிட் பண்ணோம். ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் ஷீட்டில் சில டேப்லெட்ஸை கொடுத்தாங்க. அந்த டேப்லெட்டை போட்டால் கேட்டிருக்கணும். ஆனால் அதுக்கு இந்த 3 நாளாக டாக்டர் விசிட் பண்ணி பார்த்தோம். அந்த ஒரு 3-4 நாளாக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கேட்கல. இதெல்லாம் ஏன்டா பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அடுப்பங்கரைக்குள்ளே போன உடனே இருக்கிற இஞ்சி மிளகெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டு நல்லபடி தட்டி போட்டு ஒரு கஷாயம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது குடிச்சு ஒரு ½ ஹவரில் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பெட்டராக ஃபீல் பண்ண முடிச்சு. அது என்னென்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் ப்ரிஸ்கிரிப்ஷன் சீட்டை காமிக்கிறேன். டாக்டர்கிட்ட போய் விசிட் பண்ணது. டாக்டர் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பேராசிட்டமல் ஆன்டிபயோட்டிக்னு சொல்லிட்டு அமாக்சிலின் 625 கொடுத்து மோண்டக்கெல்சி லிவோசட்டிஸ்லாம் இருக்கும் கேட்கணும்னு சொன்னார். அது இல்லாமல் ஒமிஸ்ன்றது சாப்பிட முன்னாடி ஜிங்கோவிட் ரத்த மாத்திரன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு சிறப்பு அஸ்டாகைண்டிஎக்ஸ்ன்னு சொல்லி போட்டார். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 வந்துட்டு டாக்டர் ஃபீஸ் ஒரு 250 ஆக மொத்தம் அன்றைக்கி ஒரு 1000 இதுவாகிடுச்சு. எங்கள் அம்மா போனது வந்து பிரியாணிக்கு போடுற மசாலா தாங்க இருந்தது எங்கள் அம்மா எடுத்து பண்ணதெல்லாம். அதை பாருங்கள். என்ன முதல்ல கிச்சனுக்குள்ளே போன அம்மா வந்து என்ன ஹாட் வாட்டரை பற்ற வச்சாங்க. சரி, சுடுத்தானி பற்ற வைக்கிறாங்க, என்ன ரசம் தான் வைக்க போகிறாங்க, அதுக்காக தான் இதெல்லாம் எடுக்கிறாங்கன்னு நினச்சா அது இல்லைங்க, வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு மிளகு, சுக்கு, வெத்தலை, கிராம்பு, இஞ்சி, ஏலக்காய், பனைவெல்லம், சோம்புன்னு சொல்லிட்டு ஒரு 7-8 டைப் எடுத்தாங்க. இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறீங்க, ரசம் செய்ய போகிறீங்களான்னு கேட்டேன். இல்லைடா, ரசம் மாதிரி ஒன்று செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இருக்கிற ஹாட் வாட்டர் வந்து நல்லா இது வந்து ஒரு பதமான டைமில் வர வரைக்கும் இதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணுறேன் பொறுமையாக பாரு. ஃப்யூச்சரில் கோல்டு காஃப்னு யாராச்சும் வரவங்களுக்கு இதெல்லாம் போடுவேன்னு சொன்னாங்க. மிளகு, சுக்கு, ஏலக்காய், கிராம்பு, பனைவெல்லம். இந்த பனைவெல்லன்றது மேண்டரி கிடையாது, யாராலும் குடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கள் அம்மாகிட்ட நான் இதை கேட்டேன், இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களே, இது எப்படி நான் குடிக்கிறதுன்னு கேட்டோன்னே அவங்க ஒன்றும் இல்லை, இருக்கிற கிச்சனில் இருக்க பனைவெல்லத்தை தூக்கி கொஞ்சோண்டு எடுத்து போட்டோன்னா குடிக்கிற மாதிரி இருக்கும். பனைவெல்லம் இல்லாமல் குடித்தா ரொம்ப நல்லா கேட்கும். பனைவெல்லம் அந்த இனிப்பு கேட்குறவங்களுக்காக எங்கள் அம்மா போட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா இந்த பட்டை என்ன பார்த்தீங்கன்னா சளியை சேர்க்காது கிட்ட. யாராச்சும் ட்ரை காஃப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் உள்ளுக்குள்ளே போயிடுச்சுன்னா அந்த ட்ரை காஃபை வந்து நல்லா ஹீட் ஆக்கி கரைக்கிறதுக்கு இதுவாகும். இந்த கிராம்பை பற்றியும் நிறைய பேர் பல்லு வலியில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப மருத்துவமாக இந்த தன்மை உடையது. ஏலக்காய், அதை பாருங்கள். ஏலக்காய் வந்து வாசனைக்கு மட்டும் இல்லை, வேறு ஏதோ சளிக்கெலாம் தண்ணியாக இருக்க சளியை வந்து கரைக்கிறதுக்கு யூஸ் ஆகுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வெத்தலையை போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த காம்பை கிள்ளிட்டு முழுசாக போட்டுடலாம். உங்களுக்கு வேணுன்னா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அது வந்து நம்மளோட சாய்ஸில் அவங்க விருப்பம். அதுக்கப்புறம் சுக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் அவங்க எல்லாம் ஒரு அளவாக எடுத்துகிட்டு இது பண்ணாங்க. சுக்குக்கு அப்புறம் வந்து இஞ்சி. ஸோ சுக்கு பற்றி உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் சுக்காஃபின்னு சொல்லிட்டு அதை அவ்வளோ அதுவாக குடிப்பீங்க. அதுக்கடுத்து மிளகு. எங்கள் அம்மா ஒரு 20-24 பல் எடுத்துட்டாங்க அந்த மிளகை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட ரசம் வைக்கிற சீரகத்தை நல்லா சேர்த்துக்கிறாங்க. ஒன்று விடாமல் எல்லாத்தையும் மொத்தத்தையும் வந்து ஒரே பாத்திரத்தில் போட்டு கொட்ட வச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரசம் வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரசத்தில் வித்தியாசமாக வெத்தலை இதெல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் கண்ணா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ போட்டது எல்லாத்தையும் ஒரு கரண்டியை வச்சு ஒரு கலரி அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா ஒரு சமமான கொதி வர வரைக்கும் அதை வந்து பார்த்துட்டே இருக்கணும். கொதி வந்த அப்புறம் இந்த பனைவெல்லத்தை வந்து அதில் போடணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து அந்த அடுப்பை பார்த்திங்கன்னா ஒரு நல்லா கொதிக்கிறதாக அதிகமாக வச்சுருக்கோம். இந்த வாட்ரு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு இந்த வாட்டரை நம்ம ஊற்றிருக்கோம். இந்த வாட்ரு வந்து கம்மியாகணும். 1 கிளாஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ 1 கிளாஸ் ஆகிறவுடனே இந்த பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த கொதி வந்தவுடனே என்ன பண்ணினா அடுப்பை வந்து சிம்மில் மாற்றணும். சிம்மில்னா வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோமோ அதில் பாதி ஆக்கி விட்டோன்னா வெறும் கொதிக்க மட்டும் ஸ்டார்ட் ஆகும். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா 3 கிளாஸை ஊற்றுறோம். அதில் வந்து எல்லாம் 1.5 கிளாஸ் ஆகணும். பாதி ஆகிற வரைக்கும் இந்த தண்ணியை கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த மருந்தோட சாறு அதில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு 7-8 டைப்பு மிளகு, இஞ்சி, வெத்தலை, கிராம்பு, சுக்கு, பனைவெல்லம், சோம்பு எல்லாத்தோட தன்மை வந்து ஃபுல்லாக அதுக்குள்ளே இறங்கி அது வந்து ஒரு கஷாயம் மாதிரி வரும். அந்த கஷாயத்தை எடுத்து குடித்த அப்புறம் அப்படி இருந்துச்சுங்க. என்னால் வந்து அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது. எப்படின்னா வந்து டாக்டர்கிட்ட போட்டு அந்த டேப்லெட் எடுத்து வாயில் போட்டுருவோம், தூங்கி எழுந்திருப்போம். கோல்டு வந்து குறையுது, நமக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. ஒரு 2 நாளில் அது வந்து போயிருக்கும். ஆனால் இந்த சூப்பாக கஷாயம், அந்த கஷாயத்தை நம்ம குடிக்க நம்மளால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சது. அது வந்து அதை உள்ளே இறங்கும் போதே உங்களுக்கு அந்த ஒரு பைட்டுக்கும் ஒரு ஃபீல் கிடச்சி. அந்த பனைவெல்லம் பார்த்திங்கன்னா போடுறாங்க. அது கொதி வந்தோடனே
அந்த பனை வெல்லத்தை போட்டுட்டு நம்ம வந்து அந்த அடுப்பை வந்து சிம்மில் மாற்றிடுறாங்க அவங்க. சிம்மில் மாற்றின அப்புறம்லாம் அந்த நம்ம கொதிச்ச தண்ணி அது கொதிச்சுட்டே தாங்க இருக்கும். அது நல்லா கொதி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பப்பிள்ஸ் வர அளவுக்கு அந்த வெத்தலையே உங்களுக்கு அந்த அளவுக்கு காயிற அளவுக்கு நம்ம பழம் மாதிரி ஆகுது பாருங்கள். அதில் போட்டிருக்க எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மையாக கொதித்து ஊற்றின 3 மடங்கு தண்ணி வந்து 1 மடங்காக மாறி இருக்க பார்த்தாலே தெரியுது. 1.5 மடங்கு 1 மடங்காக மாறி இருக்குது. ஸோ எனக்கு அதை ஏன்னா நான் தான் அந்த கிளாஸ் ஊற்றினேன், எனக்கு தெரியுது அது எவ்வளோ ஊற்றணும் அப்படின்றது எனக்கு தெரியுதா. ஸோ நான் ஊற்றின கிளாஸ்லேயே வடிகட்டி காட்டுறேன். நான் ஒரு டீ குடிக்கிற கப் இருக்கும், அந்த கப்பில் தான் நாங்கள் அதில் ஊற்றினேன். அதே அந்த தண்ணி வந்து மாறிடுச்சு. அதுக்கு உங்களுக்கு கலர் தெரியுதா பாருங்கள், எவ்வளோ நம்ம போடும்போது தண்ணி வந்து எவ்வளோ ஒயிட்டாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாரெல்லாம் அது உள்ளே அந்த கஷாயத்தில் இறங்கி கலர் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்த அப்புறம் நீங்கள் அந்த கிளாஸில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வடிகட்டிட்டு நீங்கள் பாட்டுன்னு அதை இல்லைங்க மம்மிக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வடிகட்டினோன்னா அந்த கலரை பாருங்களேன். நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி வீட்டில் இருக்க அந்த கிடைக்கக்கூடிய அந்த பொருள் வெறும் அதுவும் ஒன்றும் இல்லைங்க, ரசத்துக்கு போகிற மாதிரி தாங்க இருக்குது நாங்கள் என்னை பார்த்த வரைக்கும். ஆனால் இதை வச்சு எங்கள் அம்மா போட்டு கொடுத்தாங்க. இது பிடிச்சி ஒரு 2 or 3 days தான் நாங்கள் கண்டினியூவாக குடித்தேன். அதுக்கப்புறம் அவங்க டாக்டர் சொன்ன மாதிரி 7 வாரம் போடுங்க, அந்த 6 நாள் போடுங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணார். அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இவங்க போட்டு கொடுத்த கஷாயம் 3 நாள் குடித்தேங்க, மொத்தமாக போயிடுச்சு கோல்டு காஃப். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அந்த அளவுக்கு ஆகிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நீங்களும் போட்டு குடிங்க, ஹாப்பியாக இருங்க, இருமல் சளி தொலை இல்லாமல். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் யூடியூப் சேனல். தேங்க்யூ.